சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சாரோட முதல் பொண்ணு ஐஸ்வர்யா. இவங்களுக்கு யாத்ரா, லிங்கா அப்படின்னு 2 கிட்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க பசங்க காலில் வந்துட்டு பூஜை பண்ணுற மாதிரி ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க ஐஸ்வர்யா. ஸோ இதை வந்து ரஜினிகாந்த் சார் வந்து பின்னாடி இருந்து பார்க்குற மாதிரி இந்த பியூட்டிஃபுல் பிக் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதோட ரஜினிகாந்த் சார் வீட்டில் வந்துட்டு இவங்க ஃபேமிலியோடு சேர்ந்து இந்த தீபாவளி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதோட ரஜினிகாந்த் சார் வீட்டில் வச்சு இவங்க எல்லாரும் ஃபேமிலியோடு சேர்ந்து இந்த தீபாவளி சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணியிருக்காங்க ஐஸ்வர்யா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் ஃபேன்ஸ் எல்லாருமே இவரோட இந்த லேட்டஸ்டான இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதோட கமல்ஹாசனோட பொண்ணான அக்ஷரா ஹாசன் வந்துட்டு அப்பா கூட இருக்க மாதிரி இந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க தீபாவளிக்காக. ஜெயம் ரவியோட ஒய்ஃபான ஆர்த்தி அவர்களும் இந்த ஃபோட்டோஸாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 2 கிட்ஸ் இருக்காங்க. செலிபிரிட்டிஸோட இந்த தீபாவளி செலிப்ரேஷன் ஃபோட்டோஸ்லாம் பார்க்க எப்படி இருக்குது அப்படின்ற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் இருக்க திவ்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.